ஹாய், குட் மார்னிங், வெல்கம் டு சேனல் Cafrin. ஸோ எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரு டே இன் மை லைஃப் vlog தான். ஸோ இன்றைக்கி காலையில் எழும்பி நான் வாஷ் பண்ணிவிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ணும். ஸோ லஞ்சுக்கு நான் தான் இன்றைக்கி மட்டன் குருமா செய்ய போகிறேன். ஸோ மாமி நேற்று ஃப்ரெஷ்ஷான மட்டன் வாங்கிட்டு வந்திருக்காங்க ஆர்டர் பண்ணி. ஸோ அதனால் நான் இன்றைக்கி மட்டன் குருமா செய்ய போகிறேன். ஸோ இப்போலேருந்து நான் vlog ஸ்டார்ட் பண்ணுறேன். பிரேக்ஃபாஸ்ட் பார்த்திங்கன்னா புட்டும் பருப்பு கறியும் நல்ல டேஸ்ட்டாக செஞ்சு மாமி சமைச்சிருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறமா நான் மட்டன் கறி வைக்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு தேவையான வெங்காயமெல்லாம் நான் கொஞ்சம் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ காரம் குறைவாக இருக்கும், அதுக்காகத்தான். ஸோ அதோடு நான் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் தங்கச்சிக்கும் ஒரு டீயும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இது பார்த்திங்கன்னா இந்த மாமியோட ரேடியோ, இது தான் ரெகுலராக கிச்சனில் வச்சு பாட்டு கேட்டுகிட்டே இருப்பாங்க. இங்கே வெங்காயம் பொரிஞ்சிட்ருக்கு. ஸோ இங்கே மாமி நல்லா மட்டனை கழுவி வச்சுட்டாங்க. ஸோ நான் இதை அரைச்சிட்டு இருக்கேன். கொஞ்சம் கார்லிக் பேஸ்ட் மட்டும் அரைச்சேன், ஏன்னா நைட் செஞ்சது கொஞ்சம் இருக்குது, அதனால நான் கொஞ்சமாக கார்லிக் பேஸ்ட் மட்டும் அரைச்சிருக்கேன். மட்டன் குருமா ரெசிபி அளவோடு நான் ஒரு வீடியோ செஞ்சுருக்கேன். என்னென்ன அளவு எப்படி செய்யணும்னு அந்த வீடியோ கண்டிப்பாக பாருங்கள் என் சேனலில். இது நைட்டே செஞ்சு வச்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், அதையும் சேர்க்குறேன். இப்போ செஞ்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், நைட் செஞ்ச ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் மாமி ஃப்ரீசரில் போட்டிருந்தாங்க, அதுதான் கட்டியாக இருக்குது. ஸோ இப்போ நான் மட்டனை சேர்த்து நல்லா அந்த கார்லிக் ஜிஞ்சரோடு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்கிறேன். மட்டனில் இருக்க கிரேவியெல்லாம் லைட்டாக வெளியே வருது. இப்போ நான் கர்ட் சேர்த்துக்கிறேன். அப்புறமா மட்டன் குருமா மசாலா சேர்த்துக்கொள்கிறேன். பொரிச்ச வெங்காயம் கொஞ்சமாக இப்போ சேர்த்துக்கொள்கிறேன். ஸோ இதுக்கப்புறமா நான் கொஞ்சமாக நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறம் கொஞ்சம் தண்ணியும் சேர்த்துக்கொள்கிறேன். நான் மிச்சம் தண்ணி சேர்க்க போகிறதில்ல, கொஞ்சமாக தான் சேர்த்துக்கொள்கிறேன். இதுக்கு உப்பு சேர்க்க தேவையில்லை, ஏன்னு சொன்னால் இந்த மட்டன் குருமா மசாலாவிலேயே நல்ல தேவையான அளவு உப்பு இருக்குது. என்ன டைம் கேஷ்? இப்போ பார்த்திங்கன்னா நாய்க்குட்டி ரெண்டையும் குளிப்பாட்டிகிட்ருக்காங்க மாமியும் தங்கச்சும். ஸோ அந்த கேப்பில் நான் லஞ்சை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். என்ன டைம்? ஒரு ஆள் பயந்துக்கிட்டு போயிட்டு மூளையில் உட்காந்துக்கிச்சு. டபி நாங்கள் தொடப்போங்கள. நல்ல சோப் போடுங்க, நாளைக்கு கொடுக்கணே. அப்படியே அது அப்படி இருக்காதுமா, அது எப்படி தப்பிக்கிறதுன்னு பார்ப்போம்.
நாய் குளிப்பாட்டுறாங்க. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா மட்டன் கறி இப்போ நான் ஒரு 40 மினிட்ஸாக வெந்துட்டு இருக்குது. நல்லா ஒயிலெல்லாம் வந்துருச்சு. நான் இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் வைக்கிறேன். அப்புறம் நான் வந்து மிச்ச வெங்காயத்தை அதில் போடுவேன். நான் இப்போ வந்து இதில் வெங்காயத்தையும் போட்டுரும் அப்படின்னு பார்க்குறேன். இந்த வெங்காயத்தையும் போட்டு நான் ஒரு 20 மினிட்ஸ் குக் பண்ண போகிறேன். வெங்காயமெல்லாம் போட்டுட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இப்போ வந்து இந்த மூடி இன்னொரு 20 மினிட்ஸ் குக் பண்ணுறேன். அடுத்து ஒரு முக்கியமான வேலை இருக்குது. இந்த ஷூவை வந்து ஹஸ்பண்டுக்கு அம்மா வாங்கி கொடுத்ததுலேருந்து இந்த ஷூலேஸை போட்டு தர சொல்லி கேட்டுகிட்டே இருக்காரு. நானும் மறந்து வந்து போகிறேன். ஸோ இப்போ வந்து இந்த ஒயிட் ஷூ லேஸை கழட்டிட்டு நான் வந்து இப்போ இந்த பிளாக் லேஸை நான் போட போகிறேன். ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த ஷூவில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டீட்டெயில்ஸும் அழகாக இருக்குது. ஸோ இங்கே பாருங்க, இது ஒயிட் ஷூ லேஸ் தான். பட் இதில் கூட இங்கே விளங்குதா, இதில் கூட அந்த நைக் மார்க் இருக்கும். விளங்குது இங்கே பாருங்க, இதில் கூட அந்த நைக் மார்க் இருக்குது. மற்றதை போடுவோம். பிளாக் ஒயிட். ஸோ இது வந்து கொஞ்சம் ரெகுலராக இருக்குது. ஒயிட் ஷூலெஸ் நார்மல் எல்லோரும் போடுற மாதிரி. ஸோ இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டு ஸ்போர்ட்ஸ் லுக்கில் இருக்க மாதிரி தோணுது. ஸோ இது தான் அழகாக இருக்குன்னு தோணுது எனக்கு. நான் லாஸ்ட் வீக் ஒரு கிளியை பறக்க விட்டுருப்பேன் கேஜிலேருந்து. ஸோ அந்த கிளி வந்து அடிக்கடி நம்மளை வந்து பார்த்துட்டு போகுது. ஸோ என் ஹஸ்பண்ட் வரக்குள்ளே பட்டம் வாங்கிட்டு வந்தார் ஈவினிங் விளையாடுறதுக்கு. ஸோ அதுக்கு லஞ்ச் சாப்பிட்றோன்னு சொல்லி நம்ம செஞ்ச மட்டன் குருமாவோட பருப்பு அப்புறமா வட்டக்காவோட நம்ம லஞ்ச் சாப்பிட்டு பட்டம் விடுறதுக்காக போயிட்டோம். நாங்கள் வந்து வீட்டில் காற்று ஆப்போசிட் பக்கம் அடிக்கிறனால பட்டம் விடுறதுக்காக ரோட்டுக்கு போகிறோம். ரோட்டில் போயிட்டு பட்டம் விட போகிறோம். நானும் கேஷாவும் ஆகாஷும். கேஷி நாங்கள் மேலே வீட்டில் தெரியாமல் கம்பளி மாசி பிக்க வந்திருக்கோம். எங்கிட்ட கம்பளி மாசி காட்டுங்க கேஷி, காட்டுங்க. நிறைய இருக்கா? களவெடுப்போம்மா, நல்லா களவெடுப்போம். கேஷாத்தான் என்னை களவெடுக்க சொல்லி கொடுத்துச்சு. பழம் மோசமாக இருக்கு. இது நல்லா பழுத்தது. ஹைஸ்கூல் நான் வந்து கேஷாக்கிட்ட கேக் வெட்டி கேட்டதுக்கு அது வெங்காயம் வெட்டுற மாதிரி எனக்கு கேக் வெட்டி கொண்டு வந்துருக்குது. நாங்கள் வந்து இப்போ டீ குடிச்சிட்டு கேஷாவுக்கு டான்ஸுக்கு ஹேர் ஸ்டைல் போட்டு பார்த்துட்ருக்கோம். திரும்ப கேஷு இந்த குடுமி போட்டு வச்சுருக்கோம்.
நெக்ஸ்ட் பார்த்திங்கன்னா கிறிஸ்மஸ் ட்ரீ போட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இது கொஞ்சம் லேட் வீடியோ தான் நான் அப்லோட் பண்ணுறது. பிகாஸ் நாங்கள் இந்த வீடியோ வந்து டிசம்பர் 21 மாதிரி எடுத்துட்டோம். பட் ரொம்ப லேட்டாகி நான் இதை அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது டின்னர் பார்த்திங்கன்னா நம்ம வந்து பகல் செஞ்ச மட்டன் கோர்மா இருந்துச்சு. அதோட மாமி ரொட்டி செஞ்சுருந்தாங்க. ஸோ அதை தான் சாப்பிட்டோம். ஸோ நீங்கள் எல்லோரும் வீடியோ பார்த்துருப்பீங்க. உங்கள் எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோட உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். பாய்.